ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சீக்ரெட் ஆஃப் ஹெல்த் அண்ட் பியூட்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலகட்டத்தில் இந்த டைமில் நமக்கு ரொம்ப தேவையான ஒரு கஷாயம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம கிளைமேட் ரொம்ப மாறி மாறி வர இந்த டைமில் மழையும் வெயிலும் மாறி மாறி வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு 80% பார்த்தீங்கன்னா சளி, காய்ச்சல், இருமல் இதான் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மெடிக்கல் ஷாப்பில் இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலில் இருக்கட்டும் கூட்டம் வந்து நிறைஞ்சு வலியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரச்சனையிலேருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு சூப்பரான கஷாயம் தான் இது. இந்த கஷாயத்தை ரெடி பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கக்கூடிய அந்த 4 பொருட்களை வச்சு இந்த கஷாயத்தை சூப்பராக நான் ரெடி பண்ணிவிட்டேன். இந்த கஷாயத்தை எப்படி ரெடி பண்ணணும்னு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஏன்னா வந்து அளவுகள் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எந்தெந்த அளவில் எல்லாம் சேர்க்கணும் அப்படின்றது நான் வீடியோவில் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லும் பாருங்கள். இதேமாதிரி ஒரு கஷாயத்தை ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் எல்லாரும் சின்ன குழந்தைகள் பெரியவங்க வரைக்கும் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே போதும். உங்கள் காய்ச்சல், தலைவலி எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் வர புது வீடியோக்கள் இருக்கு இல்லையா, எல்லாமே அப்பப்போ டெய்லி உங்களுக்கு வந்தடையும். நீங்கள் இதை பார்த்து பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இப்போ கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் பார்த்தீங்கன்னா மழையும் பெய்ய மாட்டேங்குது, வெயில் அடிக்க மாட்டேங்குது. கிளைமேட் மாறி மாறி வரனால பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. சின்ன குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா காய்ச்சலால் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். வாசல் வரைக்கும் நிற்கிறாங்க, அந்தளவு கூட்டம். சின்ன பிள்ளைங்க இல்லை, பெரியாள் முதற்கொண்டு சின்ன பிள்ளைலேருந்து பெரியாள் வரைக்கும் காய்ச்சல், சளி, தலைவலி அப்படின்னு சொல்லி அவ்வளோ கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பெரிய கொடுமையான விஷயம் என்னென்னா காய்ச்சல். இந்த காய்ச்சல் வந்துருச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கொடுமை. சாப்பிடவும் முடியாது சரியாக. அது சின்ன பிள்ளைங்களுக்கு காய்ச்சல் வந்துட்டு அதோட பெரிய கொடுமை வேறு உலகத்தில் எதுவுமே கிடையாது. நெய் நச்சிட்டே இருப்பாங்க, அழுதுகிட்டு சாப்பிடவும் மாட்டாங்க. சளி பிடிச்சனால ஒரு மாதிரி தும்மிக்கிட்டு, இருமல் வந்துட்டு, மூக்குழுகிட்டு ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காய்ச்சல் வேறு ஏற்கனவே நிறைய பயங்காட்டிட்டு இருக்காங்க. அந்த காய்ச்சல் வருது, இந்த காய்ச்சல் வருது, வைரஸ் வருது, அது ரொம்ப நமக்கு பயங்காட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் லேசாக உடம்பு சுட்டாலே போதும் நமக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஐயோ இது வந்து வைரஸ் காய்ச்சல் ஆயிருமோ, இந்த காய்ச்சல் ஆயிருமோ, அந்த காய்ச்சல் ஆயிருமோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு ஒரு லேசாக மேல் சுட்டாலே டக்குனு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். இனிமேல் அப்படி போகாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காய்ச்சல் வந்து அறிகுறி வந்துருச்சு அப்படின்னாலே இந்த ஒரு கஷாயத்தை வீட்டில் போட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கோ நீங்கள் எல்லாருமே குடிச்சிங்கனாலே போதும். உங்கள் காய்ச்சல் வந்த வழியாகவே திரும்பி ஓடி போயிடும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சளி, தலைவலி எது இருந்தாலும் சரி, இந்த ஒரே கஷாயத்தில் எல்லாமே சரியாயிரும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான கஷாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த கஷாயத்தை வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எடுத்துகிட்ட போகிற பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான பொருட்கள் தான், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த பொருட்களை வச்சு அந்த கஷாயம் ரெடி பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கஷாயம் வந்து எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்த காய்ச்சலையும் சூப்பர் எப்படி வரட்ட போகிறோன்றது உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்களேன், அந்த காய்ச்சலை சூப்பராக ஓட வரட்டக்கூடிய அந்த கஷாயம் ரெடி பண்ண பாருங்கள். எடுத்துக்கிட்ட பொருள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போது கண்ணுக்கு அப்படி குளிர்ச்சியாக இருக்குது. அப்படியே பச்சை பசுமையாக எவ்வளோ பாருங்களேன். ஏன்னா அவ்வளோ பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் வாய்ந்த பொருட்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொருட்களை வச்சு தான் நம்ம கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு எடுத்துக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி. இந்த துளசி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த துளசியில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த துளசி சும்மா வெறுவாயில் நம்ம சாப்பிட்டாலே போதும், நம்ம சளி எல்லாமே வந்து டக்குன்னு சரியாயிடும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான மருந்து தான் இந்த துளசியில் இருக்குது. பொதுவாக துளசி வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் பொதுவாக வளர்ப்போம். அப்படி சப்போஸ் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கோயில்கிட்ட அப்படிலாம் கேட்டிங்கன்னா 5 ரூபாய் கேட்டாலே நிறைய அள்ளி கொடுப்பாங்க. நீங்கள் 5 ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிட்டாலே போதும், ஒரு 3 மூட்டை இதை வச்சு கஷாயம் பண்ணிடலாம். இப்போ வந்து சூப்பரான துளசி தான் எடுத்திருக்கேன். இந்த துளசி சாறு வந்து இந்த கஷாயத்தில் சேரும்போது உங்களுக்கு நாள்பட்ட சளி, தும்மல் எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடனே வந்து போக்கக்கூடியது இந்த துளசியில் இருக்குது. அது இல்லாமல் இந்த காய்ச்சல் இருக்கு இல்லையா, அதுக்கான அறிகுறி எல்லாத்தையுமே வந்து துளசி சாறு வந்து சரி பண்ணி கொடுத்துரும். அதுக்காக நான் துளசி எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து இது கூட நான் என்ன எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பலை ஃப்ரெண்ட்ஸ். வேப்பலை ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேப்பலை அப்படியே அரைச்சி போதும், சின்ன பிள்ளைகள் கொடுத்தவங்க பிடிக்காதுங்க. இந்த கஷாயத்தில் போட்டு அப்படியே சங்கில் வச்சு ஊற்றி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேப்பலை இருக்கு இல்லையா, அதில் இருக்க சாறு வந்து என்ன ஆகும்னா ஒரு உள்ளே போய் உங்களுக்கு அந்த காய்ச்சலுக்கு உண்டான அந்த பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சாரில் நிறையா இருக்குது. அதனால் வந்து நான் வேப்பலையை சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு நல்ல உங்களுக்கு கிருமி நாசினி மாதிரி இருந்து உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உண்டு பண்ணக்கூடிய வந்து இந்த வேப்பலை. அடுத்ததான் இது கூட எடுத்துக்க போகிற பொருள் பார்த்தீங்கன்னா இதோட ரிலேட்டடான பொருள் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். இந்த மஞ்சள் தூளுக்குரிய குழம்பு போடுற மஞ்சளாக இருக்கட்டும் எதுனாலும் சரி, மஞ்சள் தூளை வந்து கொஞ்சோடு நம்ம ஆட் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நம்ம காய்ச்சல், இதுவும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், வேப்பலையோடு சேர்ந்து தான் அந்த காய்ச்சலுக்கு உண்டான கிருமி எல்லாத்தையுமே அழிச்சிடும். சளி எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே வந்து போகக்கூடிய தன்மை வந்து இந்த மஞ்சள் இருக்குது. அதனால் இந்த மஞ்சள் வந்து இந்த கஷாயத்துக்கு நான் ஆட் பண்ண போகிறேன். அடுத்தது என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை ஃப்ரெண்ட்ஸ். வெத்தலை வந்து பார்த்தீங்கன்னா
பொதுவாக பார்த்தீங்கன்னா வெத்தலை சாப்பிட்டோம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த வெத்தலை சாறு இருக்கு இல்லையா, அது வந்து நெஞ்சு சளியை வந்து உடனே இறக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாக நெஞ்சில் வந்து சளி பிடிச்சாதான் பொதுவாக காய்ச்சல் வந்து போகவே போகாது. அதுமாதிரி இருமல் சளி வந்து இருந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா தூங்குனாங்கன்னா தூங்கவே விடாது, நைட்டு இருமல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நெஞ்சு சளி. அது வந்து தூங்குற டைம் தான் ரொம்ப வரும். அது பார்த்தீங்கன்னா தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த வெத்தலை இருக்கு இல்லையா, இந்த வெத்தலையில் இருக்க சாறு வந்து அந்த கஷாயத்துக்கூட சேரும்போது அந்த நெஞ்சு சளியை வேகமாக இழக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வெத்தலையில் வந்து ரொம்ப இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் வெத்தலை எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து லாஸ்ட்டாக ஒரு சூப்பரான பொருள் சேர்க்க போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிளகு பற்றி ஏற்கனவே தெரியும், இது வந்து அற்புதமான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த பொருள். இப்போ சளி பிடிச்சாலே பார்த்தீங்கன்னா டக்குன்னு மிளகு எடுத்து போட்டு தண்ணி குடிச்சாலே பார்த்தீங்கன்னா அந்த சளி இருமல்லாம் சரியாயிடும். இந்த வறட்டு இருமல் இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தவங்க நாள்பட்ட இருமலாக இருக்கும், ரொம்ப நாள் அவங்களோட பார்த்தீங்கன்னா எப்பவுமே இருமிட்டே இருக்கும் லொக்குன்னு. அது வந்து நாள்பட்ட இருமல், வறட்டு இருமல்னு சொல்லுவாங்க. அந்த இருமல் வந்து விரட்டக்கூடிய தன்மை வந்து இந்த மிளகுல இருக்கு. அவங்களாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே டெய்லி ஒரு 4 மிளகு எடுத்து வாயில போட்டு மென்று சாப்பிட்டு வெந்நீர் குடிச்சிட்டு வந்தாங்கனாலே போதும், தொடர்ந்து ஒரு மாதம் சாப்பிட்டாங்கனாலே போதும், அவங்க உடம்புல இருக்க வறட்டு இருமல் எல்லாமே வந்து ஓட வர போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கஷாயத்தோட இன்னைக்கு மிளகை நான் சேர்க்கும் போது நமக்கு வந்து சூப்பராக சளி அந்த பாருங்கள், இப்போ எல்லா பொருளுமே பாருங்களேன், எல்லாமே நம்ம கஷாயத்தை சேரும்போது நமக்கு நாள்பட்ட சளியாக இருக்கட்டும், மூக்கடைப்பு, தும்மல், இருமல், காய்ச்சல் அப்படின்னு எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரே ஒரு கஷாயம் தான் இது. இந்த கஷாயத்தை ரெடி பண்ணுறது எப்படி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்திரத்தில் நான் வந்து தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன், அடுப்பில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நான் என்ன செய்யணும்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், தண்ணி எனக்கு நல்லா மழை கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த பதத்தில் இருக்கும்போது துளசி இருந்துச்சு இல்லையா, சும்மா கொஞ்சம் ஒரு கையளவு துளசி எடுத்து போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன், அதனால் கொஞ்சம் தான் போட போகிறேன். இப்போ கொஞ்சம் அளவு துளசியை போட்டுக்கிட்டேன். அடுத்து வெத்தலை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 வெத்தலை எடுத்துக்கிட்டேன். 2 வெத்தலை எடுத்து நல்லா இப்படி பிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கைட்டே பிச்சு போடுங்க. பிச்சு போட்டிங்கன்னா தான் அந்த சாறு வந்து நல்லா இறங்கும். இப்போ 2 வெத்தலை எடுத்து நல்லா நான் வந்து பிச்சு போட்டுட்டேன். அதுக்கடுத்து நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு இருந்துச்சு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். மிளகு வந்து நீங்கள் தட்டையும் போடலாம், முழுசாகவும் போடலாம். முழுசாக போட்டாலுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டுக்கு நல்லா இறங்கிடும். நான் வந்து முழுசாகவே போட்டு காட்டுறேன். இப்போ எனக்கு தேவையான அளவு மிளகையும் நான் உள்ளே சேர்த்துட்டேன். அடுத்தது என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை வச்சுருந்தோம் இல்லையா, அதே மாதிரி வேப்பிலையையும் நல்லா பிச்சு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பிச்சு போடுறதுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த எசன்ஸ் வந்து டக்குன்னு வேகமாக இறங்கும். இப்போ வேப்பிலையும் நான் ஒரு பிடி அளவு எடுத்து பிச்சு போட்டுட்டேன். லாஸ்ட்டாக இது கூட என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் பொடி வச்சுருந்தோம் இல்லையா, சும்மா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, ரொம்ப வள்ளி போட்டுறாதீங்க, லைட்டாக கொஞ்சோண்டு மட்டும் போட்டாலே போதும். பாருங்கள், இவ்வளோண்டு போட்டாலே போதும். மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள், எனக்கு எல்லாமே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், தண்ணி கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிம்மில் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா வந்து கொதிச்சு அந்த எசன்ஸ் ஃபுல்லாக நல்லா இறங்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பூனை வச்சு கிண்டி விட்டிங்கன்னா அந்த வெத்தலை இருக்கு இல்லையா, வெத்தலை வேப்பிலை எல்லாமே உள்ளே போயிடும். இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கஷாயம் நல்லா பாதியாக வத்திருச்சு. இந்த பதத்தில் இருக்கும்போது நம்ம வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தை அடுப்புக்குள்ளேருந்து இறக்கி கீழே வச்சுருங்க. கீழே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஆவி போட்டு ஃப்ரெண்ட்ஸ் அது வரைக்கும் வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அந்த பாத்திரத்தில் கஷாயம் இருந்துச்சு இல்லையா, அதை நல்லா நான் வந்து வடிகட்டி வச்சு ஒரு டம்ளரில் மாற்றிக்கிட்டேன். இதேமாதிரி ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயத்தோட கலரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு சும்மா ஒரு லைட் ரெட்டிஷ் கலரில் மாறி இருக்குது. ஏன்னா அந்த இதெல்லாம் போட்டோம் இல்லையா, அந்த வெத்தலை மிளகு எல்லாத்தோட எசன்ஸ் எல்லாமே இறங்கி அந்த மஞ்சளோட கலக்கும் போது அந்த வேப்பலை எல்லாம் கலந்துச்சு இல்லையா, கலந்து லைட் ரெட்டிஷாக பாருங்களேன் அந்த மாதிரி ரெடி ஆகிருக்கும். இதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கஷாயம் வந்து நல்ல ஒரு பதத்தில் கிடச்சிருக்கு அப்படின்றதுக்கு வந்து இந்த கலர் தான் நமக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் அறிகுறி. இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இது என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே சூடோடு குடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பெரியவங்க அப்படியே குடிச்சுவாங்க, சின்ன பிள்ளைலாம் கண்டிப்பாக குடிக்க மாட்டாங்க. ஏன்னா மிளகு சேர்த்துருக்கோம், வேப்பலை சேர்த்துருக்கோம் இல்லையா, ஒரு விதமான காரத்தன்மையும் ஒரு கசப்புத்தன்மையும் இருக்கும். அதனால் சின்ன பிள்ளைங்க சப்போஸ் ஒரு 5 வயசுக்குள்ள பிள்ளைங்கன்னா பார்த்து குடிச்சிருவாங்க. 1 வயசு பிள்ளை 2 வயசு பிள்ளைனா குடிக்காது. அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யலாம், சங்கை வச்சு வலுக்கட்டாயமானாலும் ஒரு 3 சங்கு அளவு ஊற்றி விட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி விட்டிங்கன்னா காய்ச்சல் வந்து இருந்த இடமே தெரியாமல் பிச்சுக்கிட்டு ஓடியே போயிடும். சளி இருமல் எது இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சரியாயிடும். இந்த கஷாயத்தை வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். இது வந்து சூடோடு அப்படியே குடிச்சோம்னாலே போதும், நம்ம காய்ச்சல் எல்லாமே சரியாகி உடல்நிலை சூப்பராக சரியாயிடும். நீங்கள் இதுக்காக ஹாஸ்பிட்டல் போய் எந்த காசு செலவழிக்கணும் அவசியமே இல்லை. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இந்த கஷாயம் ரெடி பண்ணி உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்களுக்கோ காய்ச்சல் இருமல் சளி இது வந்துச்சுன்னா இது எல்லாத்தையும் ஓட விரட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதேமாதிரி ஒரு அற்புதமான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.